குடியிருக்கும் வெறித்தனம். வெல்கம் பேக் டு எஸ்பி கேமிங். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ப்ரோ ஃப்ராங்க் பார்ட் 2 தான். ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார் வேணும்னு, அதான் பார்ட் 2 போட்டுவிட்டேன். இப்போ பாருங்கள் என்ன ஆகுதுன்னு நீங்களே பாருங்கள். எமோட் போட்டு ஜாலியாக இருக்குங்க. கடைசியில் கீழே குதிச்சுட்டு நாங்களும் கீழே குதிக்குவோங்க. பாருங்கள் அவங்க கீழே போகிறதும் எமோட் போட்டுனே கிடக்குங்க. இப்போ ஃபாஸ்ட் பண்ணிட்டேன், இல்லைன்னா 10 மினிட்ஸுக்கு வீடியோ போவேன், யாரும் பார்க்க மாட்டீங்க. அதனால் ஃபாஸ்ட் பண்ணிட்டேன். அங்கேயும் இங்கேயும் சுற்றின்னு தான் கிடக்குங்க. கடைசியில் கிராஸ் ஃபயரில் ஒரு இடத்துல மாட்டிக்குவோங்க. இங்கே ஃபேக்ட்ரியிலே ஒரு இடத்துல கிராஸ் ஃபயர் ஆகும்போது மாட்டிக்குவோங்க. நாங்கள் 3 பேரும் நடுவில் மாட்டிக்குவோங்க. எங்களுக்கு கிராஸ் ஃபயர் நடந்துடும். அதுக்கப்புறமா அந்த இடத்துலேருந்து தப்பிச்சு வந்துடுவோங்க. என்ன ஆகுதுன்னு நீங்களே பாருங்கள். என்ன தான் ஆகுதுன்னு போயினேக்குங்க. கிராஸ் ஃபயரில் மாட்டிக்கினுங்க. இப்போ இந்த இடத்த விட்டு ஓடுவோங்க. பாருங்கள் ஒரு வாட்டம் விடலையே, ஓடினே இருந்துட்டோம். இங்கே பாருங்க ஓடினே இருந்து அங்கே ஒரு கிராஸ் ஃபயரில் மாட்டிக்குவோங்க. இந்த கிராஸ் ஃபயரில் தான் நான் செத்துட்டேன்னா, என் ஃப்ரெண்டு செத்துட்டேன்னா, இப்போ பாருங்கள் என்ன ஆகுதுன்னு. ரிவெஞ்ச் வாங்குறேன்ற பேரில் மொக்க வாங்கிடுவேன். செம்ம மொக்க. அவன் ட்ராகனை வச்சு 5 செகண்டில் போட்டு முடிச்சுட்டு போயினேன்ட்டான். இப்போ பாருங்க இது நெக்ஸ்ட்டு மேட்ச். இதில் என்ன ஆகுதுன்னு மட்டும் பாருங்களா. வேறு லெவல் பண்ணு. மேலே இறங்குறேன்னா கடைசியில் எவனுமே கண்டுக்க மாட்டான். அவனுக்கு துரத்துறான், இவன் இங்கே ஓடி வந்து குதிக்க பார்க்குறான். இவன் அவனை துரத்துறான், அவன் இவனை துரத்துறான்னு ஓடினே கிடக்குறானுங்க. அவங்க பாட்டு கடிச்சிக்கினே கிடக்குறாங்க. எனக்கு எவனுமே கண்டுக்கலை. அங்கே லாங்கிலேருந்து ஒருத்தர் என்னத்த வச்ச எனக்கு தெரிஞ்சு எஸ்கேஎஸ் இல்லைன்னா ட்ராகனோவாக்கம் 2 இதில் ஏதோ ஒன்று வச்சு அடிக்கிற அடியில் எனக்கு டேமேஜ் இல்லாம். இப்போ பாருங்கள் என்ன ஆகுதுன்னு மட்டும் நீங்களே பாருங்கள். இப்போ என்ன ஆகுதுன்னு ஸ்டார்ட் மியூசிக். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்ட் 3 வேணுமா இருந்தாலையும் கமெண்ட் பண்ணுங்கள். பை பாய்.